ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா எறும்புகளை தான் பற்றி நம்ம பார்க்க போகிறோம். அதாவது இந்த பேரண்டத்தில் ஒரு சிறிய பால்வெளி என்றும் அதில் ஒரு சூரிய குடும்பம் தான் நமது சூரிய குடும்பம், அதில் ஒரு கிரகம் தான் பூமி. அந்த பூமியில் இருக்கும் உயிரினங்களில் ஒன்றுதான் எறும்பு. எறும்புகள் டைனோசர் காலத்திலிருந்தே வாழ்கிறது. எறும்புகளின் குறிப்பிட்ட பரிணாம வளர்ச்சி அடைந்து 130 பில்லியன் ஆண்டுகள் ஆகின்றது. இந்த உலகத்தில் எறும்புகள் இல்லாத இடமே இல்லை. இந்த எறும்புகளின் உலகம் பெரிது, தனித்துவமானது. இந்த உலகத்தில் சுமார் 1180 வகை எறும்புகள் இருக்கின்றது. அதாவது சொல்லப்போனால் 10,000 முதல் 12,000 வகை எறும்புகள் இருக்கின்றது. உலகில் 1/3 எறும்புகள் அமேசான் காட்டில் வாழ்கிறது. உலக உயிரினங்களில் எறும்புகள் மட்டுமே சராசரி 15 முதல் 25% இருக்கின்றது. மேலும் உலகத்தில் உள்ள மொத்த மனிதர்களுக்கு சமமாய் எறும்புகள் இருக்கிறது. எறும்புகளின் வாழ்க்கை சுவையான, சுவாரஸ்யமானவையாகும். மனிதர்கள் எப்படி வீடு கட்டி தனி அறைகள் வைத்திருக்கின்றார்களோ அதுபோல எறும்பும் கட்டி வைத்துள்ளது. எறும்புகளோட நீளம் 2 to 25 மில்லிமீட்டர் ஆகும். பூமிக்கு அடியில் 4 மீட்டர் வரை வீடு கட்டி வசிக்கின்றது எறும்புகள். பொதுவாக எறும்புகள் சுறுசுறுப்புக்கு பேர் போனது. எறும்புகளின் வீட்டில் 2000 எறும்புகள் இருக்கும். மழைக்காலம் வந்தால் தன் வீட்டை அடத்திடும் புத்திசாலித்தனம் கொண்டவை எறும்புகள். அப்படி அந்த கால அரசர்களைப் போல எறும்புகள் பக்கத்து நாட்டில் போர் தொடுத்து மூர்க்கத்தனமாக தாக்கிக் கொள்ளும், சாகும் வரை. மேலும் தோற்ற எறும்புகளை அடிமையாக்கி கொள்ளும் பணி செய்வதற்காக. சாதாரணமாய் எறும்புகள் 90 நாட்கள் வரை உயிர் வாழும். சில கருப்பு எறும்புகள் மட்டும் 15 ஆண்டுகள் வரை உயிர் வாழும். எறும்புகளுக்கு காதுகள் கிடையாது. நடக்கும் போது ஏற்படும் அதிர்வுகளை வைத்து உணர்கிறது. அதற்கு உதவியாக தலையில் உள்ள 2 ஆண்டனாக்கள் பயன்படுகிறது. சுவை, ஒளி, வாசனை அறிவதற்கு இது பயன்படுகிறது. எறும்புகள் தன் இடையைப் போல 50 மடங்கு வரை தூக்கும் திறமை வாய்ந்தது. எறும்புகள் கூடிய கண் பார்வை கொண்டது. எறும்புகளுக்கு 2 வயிறுகள் உள்ளது. ஒன்று அதற்கும், மற்றொன்று இன்னும் மற்ற எறும்புகளுக்கு உணவு தருவதற்காகவும் வைத்துள்ளது. சில எறும்புகள் ஆண் துணை இல்லாமலேயே இனப்பெருக்கம் செய்யும் தன்மை கொண்டது. மேலும் சில எறும்புகள் நீரில் நீந்தும் நீருக்கடியில் 24 மணி நேரம் உயிர் வாழும் தன்மை கொண்டது. உணவு, ஆபத்து போன்றவற்றை மற்ற எறும்புகளுக்கு பரிமாறிக்கொள்ள பெரோனோமிக்ஸ் கெமிக்கல் என்ற ஒரு வேதிப்பொருளை உடம்பில் பயன்படுத்துகிறது. எறும்புகள் 15 அடி வரை புற்றுகள் கட்டும். அதனால் தோள்களின் மூலம்தான் சுவாசிக்க முடியும். நுரையீரல்கள் இல்லை. இறந்த எறும்புகளை மனிதர்களைப் போலவே உடலை மண்ணில் புதைத்துவிடும். மேலும் மற்ற எறும்புகளுடன் மாற்று முறை மேற்கொள்ளும். சில எறும்புகள் கூட்டமாக வாழும் முறைக்கு காலனி என்று பெயர் உண்டு. பனிப்பாட்டுகின்ற எறும்புகள் தேனீக்களைப் போலவே கூடு கட்டி தேன்களை தன் வயிற்றில் சேகரிக்கும். மேலும் காலனி கூட்டத்தில் எறும்புகள் ராணி, ஆண், பெண், வேலைக்கார எறும்பு, காவல் என்று நிறைய எறும்புகள் இருக்கின்றது. மனிதர்களைப் போலவே விவசாயம் செய்யும் தன்மை கொண்டது எறும்புகள்.